ஹாய், குட் மார்னிங். இப்போ நம்ம வந்து சிங்கிள் நீடில் மிஷினில் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களின் பாதுகாப்பிற்காக மிஷினை வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யவும். ஓகே, ஸ்டெப் நம்பர் 1, மிஷின் ஸ்டாண்டை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 2, த்ரெட் பிளேட்டை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 3, மிஷின் டாப்பை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 4, மிஷின் பேக் சைடை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 5, மிஷின் முன்பகுதியை ஃப்ரண்ட் சைடை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 6, டென்ஷன் அட்ஜஸ்ட்மெண்ட்டை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 6, நீடில் பாரை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 7, நீடிலை க்ளீன் செய்யவும். கவனமாக பாதுகாப்பாக நீடிலை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 8, ப்ரெஷர் புட்டை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 9, மிஷின் டேபிளை க்ளீன் செய்யவும். ஸ்டெப் நம்பர் 10, உங்களுடைய வேலை பகுதியை க்ளீன் செய்யவும். உங்களது வேலையை தொடங்கவும். நன்றி.